வணக்கம்ங்க. நம்ம ஏஆர் கேட்டில் ஃபார்ம்லேருந்து கார்த்திக்ண்ணா, விஎம் கார்த்திக்ங்க. நம்ம இப்போ காராங்காலை பற்றி பார்க்க போகிறோமுங்க. காராங்காலை 2 பல்லுங்கண்ணா. நல்ல குட்டை மூஞ்சியில் அருங்காதில் அருமையான திமிழ் ஓட்டத்துலேங்க நல்ல உடம்பு கூறில் இருக்கிற ஒரு காராங்காலைங்க. இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய காலைங்க. இது உழவு பழக்கம் பழக்கி இருக்கிறோமுங்க. பழக்கி இருக்கிறோம். ஓகே, உழவு பழக்கம் இருக்குதுங்க. 2 பேரும் போகுங்க. உழவுல 2 பக்கமுமே போகக்கூடியதுங்க. பழக்கம் இருக்குதுங்க. உழவு பழக்கம் மட்டும் இருக்குதுங்க. வண்டி பழக்கம் இல்லைங்க. வண்டி பழக்கம் இல்லை, உழவு பழக்கம் இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் இது பண்ணலாம். சாப்பிட்டான குணத்தில் தான் இருக்குதுங்க. இப்போ 2 பல் போட்டிருக்குதுங்க. இன்னும் காலைக்கு விட ஆரம்பிக்கலைங்க. காலைக்கு விட ஆரம்பிக்கலைங்க. ஆமாம், இனச்சேர்க்கைக்கு இன்னும் இது பண்ணலைங்க. இனிமேல் தான் பண்ணலான்ட்டு இருக்கிறோமுங்க. ரேட் வந்து 70 ரூபா சொல்லுதுங்க. 65 ரூபாய்னு கொடுத்துடலாங்க. பேர் வந்துங்க விஎம் கார்த்திக்னா. 97515 99799ங்க.